நடுவில் ஏன் ஸ்டாப் ஆச்சு? ராம்குமார் பாருங்கள் முன்னாடி உள்ள பார்த்துக்கோங்க இல்லை அவங்க வந்து 0 to 50 இருக்காரு 10 தான் 0 1 வச்சா போதும். அது ரொம்ப ஸ்லோவாக இருக்கும். கவலைப்படாது. உங்களுக்கு பாஸ் ஆகணுமா எக்ஸாமு? அதுதானே எக்ஸாம் பாஸ் ஆனால் சொல்ல இல்லை சொல்கிறேன். ஏன்னா லாஜிக் தான் புரியுதா? ஏன்னா வந்து இது வந்து நாட் ரன்னிங் ரேஸ் அதை பற்றி அவங்க பேசவே இல்லை. தட் இஸ் நாட் பார்ட் ஆஃப் யுவர். ஸோ ஃபர்ஸ்ட் பாஸ் இட் தென் இம்ப்ரூவைஸ். அதுக்கு நான் வேறு வழி இருக்குது இல்லைன்னு சொல்ல வரல. அது ஆப்ஷன் இருக்குது. அது அப்புறமா பேசுவோம். உள்டா